Hello friends, welcome to King's Kitchen. இதுவரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு என்னுடைய ஃப்ரிட்ஜ் டூர் தான் பார்க்க போறீங்க. ஸோ என்னுடைய சின்ன ஃப்ரிட்ஜ் தான். ஸோ அதை நான் எப்படி க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறேன், ஸோ எப்படியெல்லாம் எல்லா பொருட்களையும் அடுக்கி வச்சிருக்கேன், ஸோ அதை தான் பார்க்க போறீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய சேனல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃப்ரிட்ஜ் வாங்கி கிட்டத்தட்ட 9 வருஷம் ஆகுது. ஒரு பொருளை நம்ம எந்த அளவுக்கு க்ளீன் பண்ணி எப்படி வச்சுக்கிறோமோ அதை பொறுத்து தான் நீண்ட நாளைக்கு நம்ம அந்த பொருளை வந்து யூஸ் பண்ண முடியும். ஸோ அதே போல் தான் இந்த ஃப்ரிட்ஜும் 2 வாரத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக நான் க்ளீன் பண்ணிடுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃப்ரிட்ஜை திறந்து பார்க்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இப்போ நான் மல்லி இலைகளை ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரில் கீழே தண்ணி வச்சு அது மேலே மல்லி இலைகளை வச்சு இப்படி வச்சுருக்கேன். ஸோ இப்படி வைக்கிற நேரம் ஒரு நீண்ட நாளைக்கு யூஸ் பண்ண முடியுது. கிட்டத்தட்ட ஒரு 2 வாரத்துக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கருவேப்பிலை தனியாக வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் காம்பு எடுத்துகிட்டு இப்படி வச்சுருக்கேன். பிளாஸ்டிக் கண்டெய்னரில் போட்டு வச்சுருக்கிறேன். பக்கத்தில் இட்லிக்கு மாவு அரைச்சி வச்சுருக்கேன். இந்த பிளாஸ்டிக் கண்டெய்னர் ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சுருக்கேன். ஸோ இப்படி வைக்கிற நேரம் நிறைய இடம் வந்து சர்வ் பண்ண முடியுது ஃப்ரிட்ஜில். இதில் வந்து பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் வச்சுருக்கேன். இங்கே வந்து பிரெட் க்ரம்ஸ் வச்சுருக்கேன். இதில் புதினா இலைகள் வச்சுருக்கேன். இந்த பெரிய பிளாஸ்டிக் கண்டெய்னரில் பூ வச்சுருக்கேன். ஸோ எப்போதுமே பூவெல்லாம் பிளாஸ்டிக் கண்டெய்னரில் போட்டு வைக்கிறது தான் நல்லது. இப்போ கீழே பார்த்தீங்கன்னா தேங்காய், பக்கத்துலேயே ஒரு வால்நட், ஒரு உடைச்ச ஒரு பேக்கெட் போட்டு வச்சுருக்கேன். பக்கத்துலேயே திராட்சை, எலுமிச்சை பழம் இதெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். கீழே பார்த்திங்கன்னா தக்காளி, பக்கத்துலேயே வாழைக்காய், ஸோ வீட்டுக்கு தேவையான ஒரு சில காய்கறிகள் மட்டும் வச்சுருக்கேன். கொத்தவரங்காய், மாங்காய், கத்திரிக்காய் இந்த மாதிரி. கீழே இங்கே பார்த்திங்கன்னா இந்த காய்கறிகள் போடுற இந்த ரேக்கில் வந்து நான் கோதுமை, கொண்டக்கடலை, பச்சை பயிறு இந்த மாதிரி பொருட்களை வச்சுருக்கிறேன். ஸோ இதுக்கு மேலேயும் வந்து ஒரு சில தேவையான பொருட்களை வச்சுருக்கிறேன். கடலைப்பருப்பு இந்த மாதிரி. இந்த ஃப்ரிட்ஜ் டோரில் பார்த்தீங்கன்னா மேலே வந்து பிஸ்கெட்ஸ், கீழே வந்து வால்நட், ப்ரெட், ஸோ இங்கே வந்து சோயா சாஸ், ஈஸ்ட், இங்கே வந்து கடையில் வாங்கின ஜாம், இங்கே வந்து பக்கத்தில் வந்து வீட்டிலையே ரெடி பண்ணின டொமேட்டோ ஜாம், ஸோ முட்டை, கீழே இந்த ரேக்கில் முட்டை தான் வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா பேக்கிங் பவுடர், உடைக்காத பேக்கிங் பவுடர், தந்தூரி மசாலா, சாக்லேட் பவுடர், பக்கத்துலேயே வந்து ஒரு சாக்லேட் பிஸ்கெட். ஸோ இந்த பிஸ்கெட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. ரிஷித்துக்கு இந்த பிஸ்கெட் வந்து பிடிக்கும். இந்த பிஸ்கெட் தான் சொன்னது வச்சுருக்கேன். பக்கத்துலேயே வந்து பாதாம், பிஸ்தா போட்டு வச்சுருக்கேன். ஸோ பவுண்டோ. இங்கே பார்த்தீங்கன்னா கீழே வந்து எப்போயாவது எங்களுக்கு வந்து டால்டா தேவைப்படும். அதே மாதிரி காஞ்ச இறால் இருக்கு இல்லையா, அது வச்சுருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃப்ரிட்ஜ் டூர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.